guys, today we will know the meaning of humidifier. இதுக்கான தமிழர்த்தம் ஈரப்பதமூட்டி, ஈரப்பத அளிப்பி, வளிமண்டல ஈரப்பதமூட்டி, காற்றில் நீராவியை அதிகரித்து ஈரப்பதத்தை அளிக்கும் கருவி. So let's take two example sentences to get even more better understanding. The first example is, we use a humidifier in the winter to add moisture in the air. காற்றில் ஈரப்பதத்தை சேர்க்க குளிர்காலத்தில் நாங்கள் ஈரப்பதமூட்டி பயன்படுத்துகிறோம். The second example is, the humidifier helps elevate her sinus issues. ஈரப்பதமூட்டி அவளது சைனஸ் பிரச்சனைகளை தணிக்க உதவுகிறது. ஸோ இன்றைக்கி ஹியூமிடிஃபையர் அப்படிங்கிற இங்கிலீஷ் வார்த்தைக்கான தமிழ் மீனிங் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்த்தோம். இதே மாதிரி வேறொரு வீடியோவில் வேறொரு இங்கிலீஷ் வார்த்தைக்கான தமிழ் மீனிங்கோடு உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் டேக் கேர் அண்ட் பை.